ஹலோ ஹாய் வணக்கம் அண்ட் வெல்கம் டு ஹிஸ்டாரிக்கல் ஒண்டர்ஸ். இன்றைக்கி நம்ம ஹிஸ்டாரிக்கல் ஒண்டர்ஸில் டாக்ஸை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை தான் பார்க்க போகிறோம். டாக்ஸ் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது என்ன? பெட் டாக்ஸ் தான். நம்ம வீட்டில் ரொம்பவே அழகாக அது சுட்டித்தனமாக வளரக்கூடிய டாக்ஸாக இருக்கும். பட் சிலருக்கு டாக்ஸை பார்த்தாலே ரொம்பவே பயமாக இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட நம்ம கொடுக்குற அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் டாக்ஸை பார்த்து பயப்படாதீங்க. பயந்தாதான் டாக்ஸ் உங்களை துரத்தும். நீங்கள் அதை எதிர்த்து நின்னீங்கன்னா டாக்ஸ் உங்களை பார்த்து பயப்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி அட்வைஸை நீங்கள் லைஃப் டைமில் யாராவது ஒருத்தருக்கு கொடுத்துருப்பீங்க. பட் நான் இன்னைக்கு சொல்ல போகிற டாக்ஸை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உடனே அங்கேருந்து ஓடிடுறது தாங்க உங்களுக்கு நல்லது. ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த உலகத்தோட 10 மோசமான டேஞ்சரஸான டாக்ஸோட லிஸ்ட்டு தான். அண்ட் இந்த டாக்ஸ் என்னென்னலாம் பண்ணும், இது கையில் யாராவது மாட்டினா என்ன நடக்கும் அப்படின்றது தான் இன்றைக்கி இந்த பதிவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் 10ஆவதாக வர டாகோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா த ஓல்ஃப் டாக் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டாக் சாதாரணமாகவே நம்ம ஊரில் கூட ஃபுல்லாகவே அலைஞ்சு திரியக்கூடிய ஒரு டாக் தான். இதை நம்ம ஊரில் ஓநாய் அப்படின்னு சொல்லி அழைப்போம். இது ஒரு காட்டு நாய் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாய் ஒரு பெரிய விலங்கையே கூட்டமாக தாக்கி வேட்டையாடக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது காட்டுக்குள்ளே இந்த நாய் தனியாக இருக்கிறத மோஸ்ட்லி நம்மளால் பார்க்க முடியாது. இது ஒருவேளை ஏதாவது ஒரு விலங்கை வேட்டையாடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுச்சு அப்படின்னா உடனே அடுத்த நிமிஷமே இது தன்னோட கூட்டத்தை கூட்டிடுமா. ஸோ இதுங்க ஒரு கூட்டமாக கூடிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிறது ரொம்பவே ஆபத்து. ஏன்னா அங்கே இருக்கிற விலங்காக இருக்கட்டும் இல்லை மனுஷங்களால் இருக்கட்டும் நிச்சயமாக அதுக்கிட்டேருந்து தப்பிக்கவே முடியாது. இதிலிருந்து வந்த சில கலப்பினங்களை வீட்டு நாய்களாகவும் வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது உருவத்தில் வீட்டு நாய்களை விட கொஞ்சம் பெருசாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில நாடுகளில் இந்த நாய்களை வளர்க்குறதுக்கு தடையே விதிச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த லிஸ்ட்டில் 9ஆவதாக இடம்பெற டாகோட பேர் பிரேசிலியன் மஸ்டிஃப். இதோட தாயகம் பிரேசில் தாங்க. இதுக்கு பயங்கரமான மோப்பு சக்தி இருக்குமா. அது மட்டும் இல்லைங்க, டாக்ஸ்னாலே விளையாட்டு மனப்பான்மை கொண்டு இருக்கும் அப்படின்றது கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் இந்த மாதிரியான டாக்ஸ் ஃபுல்லாகவே யாரையாவது பார்த்தா உடனே தாக்கணும் அப்படின்ற மனப்பான்மை தான் கொண்டு இருக்குமா. இந்த டாக் தயவு தாட்சணையே காட்டாது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. யாரையாவது பார்த்துட்டா உடனே தாக்கிடணும் அப்படின்னு தான் நடக்குமா. இது ரொம்பவே பயங்கரமான ஒரு டாக் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த டாகை நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அங்கேருந்து உடனே கிளம்பிடுறது தான் நல்லது. இதோட நாக்கு கிட்டத்தட்ட 1 அடி வரைக்கும் வெளியில் தொங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இதோட உயரம் கிட்டத்தட்ட 2.5 அடி உயரத்துக்கு இருக்குமா. இதோட எடை 100 பவுண்ட் எடை இருக்குமா. ஜப்பான் நாட்டில் இந்த நாயை வளர்க்குறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் 8ஆவதாக வர டாகோட பேர் பிரசா கெனாரியோ. இது ஒரு பெரிய டாக் இனங்களில் ஒன்று தான். இதை வளர்க்கணும் அப்படின்னா இதை வளர்க்குறவங்களுக்கு பயங்கரமான பயிற்சி தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நல்லா பயிற்சி எடுத்துக்கிட்ட நாயை மட்டும்தான் உங்களால் வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்பானிஷ் மொழியில் இந்த நாய்களை கெனாரியன் கேட்ச் டாக் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாய்க்கு மனபலம் அப்படின்றது ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் கெத்து அப்படின்ற மாதிரி இருக்குமா. அது மட்டும் இல்லை, இது எப்போவுமே வேட்டையாடுற குணம் அதிகமாகவே இருக்கும் இதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லிஸ்ட்டில் 7ஆவதாக வரக்கூடிய டாக் அப்படின்னா த ஹஸ்கி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஃபுல் நேம் அப்படின்னா இது நம்ம சைபேரியன் ஹஸ்கி அப்படின்னு சொல்லலாம். இந்த டாக்ஸ் ரொம்பவே அழகானவை அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்குறதுக்கு என்னதான் அழகாக இருந்தாலும் இதுவும் டேஞ்சரஸானது தான். இதை ஒரு ஸ்லெட் டாக் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம இங்கே மாட்டு வண்டி குதிரை வண்டியெலாம் வச்சுருக்கோம்ல, அது மாதிரி பனி பிரதேசங்களில் இந்த டாக்ஸை வச்சு வண்டி இழுக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருப்பாங்க. இந்த டாக்ஸ் ரொம்பவே சுறுசுறுப்பானவை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் எப்போவுமே வேட்டை திறன் கொண்டதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதை வளர்க்கக்கூடிய ஓனர்கிட்ட இது ரொம்பவே விளையாட்டு பிள்ளையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதில் டேஞ்சரஸ் என்னென்னா இதுவும் ஒரு டேஞ்சரஸான டாகோட லிஸ்ட்டில் தான் இருக்குது. 2006 சுமார் 6 பேரை கிட்டத்தட்ட 6 பேர் இந்த நாயால் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
ஸோ ஒரு டெட்லியஸ்ட் டாக் தானே. இந்த லிஸ்ட்டில் 6ஆவதாக வரக்கூடிய நாய் இனம் அப்படின்னா அலாஸ்கன் மாலாமியூட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நாயும் ஒரு பெரிய நாய் இனங்களில் ஒன்று தான். இதோட எடை 100 பவுண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு ஸ்லெட் டாக் தான். வேட்டை நாய்களாகவும் இந்த நாய்களை வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த நாய் எவ்வளோ மோசமானது அப்படின்னா, இந்த நாயை பார்த்து பனிக்கரடியே ஓடுமா. அந்தளவுக்கு இந்த நாய் கொஞ்சம் டேஞ்சரஸானது தான். அது மட்டும் இல்லை, இந்த டாக்ஸும் தன்னை வளர்க்குற ஓனர்ஸ் கிட்ட ரொம்பவே ஜாலியாக பழகக்கூடியது. ஆனால் புது ஆளுங்க யாராவது இதுக்கிட்ட மாட்டிக்கிட்டால் அவங்க நிலைமை கொஞ்சம் மோசம்தான். இந்த லிஸ்ட்டில் 5ஆவதாக வரக்கூடிய டாக் அப்படின்னா அது த புல் மஸ்டிஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட உயரம் கிட்டத்தட்ட 2.3 அடி இருக்கும். இதோட எடை சுமார் 120 பவுண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு விளையாட்டு புத்தி அப்படின்றதே கிடையாதுங்க. ரொம்பவே முரட்டுத்தனமான ஒரு எண்ணம் கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டாக்ஸ் எல்லாத்தையுமே மோஸ்ட்லி காவல் நாய்களாக தான் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கும் மனுஷங்களுக்கும் ஆகவே ஆகாதாங்க. ஏன்னா இந்த டாக்ஸ் மனுஷங்களை தாக்குற டாக்ஸ்லேயே ரொம்பவே முதன்மையான ஒரு டாகாக இருக்குது. அதுலேயும் குழந்தைகளை தான் இந்த டாக்ஸ் ஜாஸ்தியாகவே தாக்குதான். இந்த லிஸ்ட்டில் 4ஆவதாக வரக்கூடிய டாக் அப்படின்னா அது த டாபர் மேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டாக்ஸ் பார்த்திங்கன்னா வளர்க்குறவங்க கிட்ட ரொம்பவே ஜாலியாக நட்போட பழகுமா. ஆனால் அறிமுகம் இல்லாதவங்க, புதியவங்க யாராவது இது முன்னாடி போனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஓகே, இதுக்கு என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கிட்ட ரொம்பவே அதிகமான மோப்ப சக்தி இருக்கான். மனுஷங்களே பார்த்து வியக்கிற அளவுக்கு பயங்கரமான மோப்ப சக்தி இருக்கான். அதனால தொலைஞ்சு போனவர்களெல்லாம் தேடுற பணிக்கு இந்த டாக்ஸை பயன்படுத்துகிறாங்க. இதோட புத்தி கூர்மையும் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குமா. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த டாக் கடிச்சது அப்படின்னா எலும்பே நொறுங்கிடுமா. அதாவது எலும்பு கூட தேராதுன்னு சொல்கிறாங்க. இந்த லிஸ்ட்டில் 3ஆவதாக வரக்கூடிய டாக் அப்படின்னா த காகாஷியன் ஷெப்பர்ட் தான். இது ரொம்பவே உடல் பலம் கொண்ட ஒரு நாய் அப்படின்னே சொல்லலாம். இதோட உயரம் கிட்டத்தட்ட 2.6 அடி. இதோட எடை 50 கிலோலேருந்து 70 கிலோ வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டாகை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்த இடத்துலையே அப்படியே நடுங்கி போயிடுவீங்க. ஸோ இதோட தோற்றமே ரொம்பவே பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்பவே புத்திசாலித்தனம் கொண்ட ஒரு டாக் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் வளர்க்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்களும் ரொம்பவே பயிற்சி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த டாக்ஸும் ரொம்பவே பயிற்சி பெற்ற ஒரு டாக்ஸாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, இதோட கடிக்கிற திறன் இருக்கு இல்லையா, ஸோ அந்த திறன் வந்து சிங்கத்துக்கு இணையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிங்கம் வந்து கடிச்சா எந்த அளவுக்கு ஃபோர்ஸ் இருக்குமோ அதே ஃபோர்ஸ் இந்த டாக் கடித்தாலும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த டாகை பார்த்து கரடியே ஓடிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கரடியையே துரத்தக்கூடிய ஒரு பலம் வாய்ந்த டாக் தான் இது. இந்த லிஸ்ட்டில் அடுத்து வரக்கூடிய டாக், அதாவது 2ஆவது இடத்துல வரக்கூடிய டாக் அப்படின்னா அது தி ரோட்வைலர் டாக் தான் சொல்லணும். இந்த டாக் ஒரு ஃபைட்டிங் டாக் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டாக்ஸ் வந்து சின்ன வயசுலேருந்து வளரும் போதே ரொம்பவே ஆக்ரோஷமாக தான் வளருமா. இதை வளர்க்குற முதலாளியை பாதுகாக்கிறதுக்காக இது பயங்கரமாக சண்டை போடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கையிலேயே இது ரொம்பவே ஆக்ரோஷமாக தான் இருக்குமாங்க. பட் இந்த ட்ரெயினர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க ட்ரைனிங்க்கு வந்து நிறைய கொடுத்து இதை இன்னும் ஆக்ரோஷமாக ஆக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டாக்ஸை மோஸ்ட்லி மீட்பு பணிக்காக தான் பயன்படுத்துகிறாங்க. இதை வீட்டில் வளர்க்குறது ரொம்பவே ஆபத்து தான். ஏன் அப்படின்னா இந்த டாக்ஸால் வேறு ஏதாவது மனுஷங்களுக்கு பாதிப்பு வந்தது அப்படின்னா அது அந்த பொறுப்பை வந்து இதை வளர்க்குற ஓனர் யாரோ அவர் தான் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் சொல்லலை, அமெரிக்கா சட்டம் இப்படி தான் சொல்லுது. இந்த லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் வர்றது அப்படின்னா அது த பிட் புல் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு டாக் தான். இயற்கையாகவே இந்த டாக் வந்து ரொம்பவே ஆபத்தானது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு ஃபைட்டிங் டாக் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட உடல் அமைப்பு ரொம்பவே வலிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எனர்ஜி வந்து ரொம்பவே பல மடங்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் இதனால் பயங்கரமான பல மரணங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஆபத்தானது அப்படின்னா 2017 நாய்களால் இறந்தவங்களோட எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 57. இதில்
பிட்புல் அப்படின்னு சொல்லப்படுற இந்த நாயாலேயே தாக்கப்பட்டு இறந்தவங்க அப்படின்னா 40 பேர். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ அதனாலேயே தான் இந்த டாகை இந்த உலகத்தோட ரொம்பவே டேஞ்சரஸான ஒரு டாக் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான 10 டேஞ்சரஸான டாக்ஸை பற்றின டக்கரான தகவல்களை பார்த்தோம். மேலும் இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஹிஸ்டாரிக்கல் ஒண்டர்ஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.